ஹாய் கேஸ், வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கஸ்டமருக்கு தான், கஸ்டமரோட பட்ஜெட் 30K. ஸோ 30K பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஸ்பெக்கு வேறு லெவல் ஸ்பெக் இது, வெறும் CPU மட்டும். ஸோ வித்து கொக்கோ ஸ்போர்ட், அதாவது கொக்கோ ஸ்போர்ட் கேபிள் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ரெண்டுமே சேம் பிராண்டு தான். அதில் 650 வாட்ஸ் பியூர் ஹை பீக் 650 வாட்ஸ் 80+ ப்ரோன் சர்டிஃபைடு SMPS, கம்ப்ளீட்லி பீக் 650 வாட்ஸில். ஏன் அப்படின்னா கஸ்டமர் ஃபீச்சரில் கிராஃபிக்ஸ் கார்டு போடுறதுக்கு இப்போ தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் யூஸ் பண்ணிக்கக்கூடிய ப்ராசஸர் பார்த்தீங்க அப்படின்னா Ryzen 5 5500 GT ப்ராசஸர். இது ஒரு இன்டிகிரேட்டட் ரேடியன் விகா கிராஃபிக்ஸோடு வரக்கூடியது. ஸோ கிராஃபிக்ஸ் கார்டே இல்லாமல் நீங்கள் பேசிக் லெவல் வீடியோ எடிட்டிங், பேசிக் லெவல் கேமிங் எல்லாமே விளாண்டுக்கலாம். கேபினெட் பார்த்தீங்கன்னா கொக்கோ ஸ்போர்ட்டில் வந்து சைடில் ஃபுல் டெம்பர் கிளாஸு, ஃப்ரண்ட்லையுமே டெம்பர் கிளாஸு, 3 ARGB ஃபேன்ஸோடு வந்துடும். மதர் போர்டு பார்த்தீங்கன்னா MSIயோட Pro A520 மதர் போர்டு, 2 RAM ஸ்லாட் வந்துடும். டியூல் சேனல் மெமரி தான் போட்டிருக்கோம். 3200 mAhல் 8GB × 2. ஸோ டியூல் சேனல் பெர்ஃபார்மன்ஸ்க்காக. NVMe பார்த்தீங்க அப்படின்னா மிப்பி பிராண்ட் கிட்ட இருந்து 512GB ஹை ஸ்பீடு NVMe. SMPS 650 வாட்ஸ் 80+ ப்ரோன் சர்டிஃபைடு SMPS. கம்ப்ளீட்டாக கஸ்டமருக்கு OS அசம்பிளிங் எல்லாமே முடிஞ்சு கஸ்டமருக்கு பேக் ஆகி ரெடி ஆயிரும். கஸ்டமருக்கு இந்த 30,000 ரூபாய் பட்ஜெட் அப்படின்றது இன்க்ளூடிங் ப்ராப்பர் GST இன்வாய்ஸ், இன்க்ளூடிங் ப்ராப்பர் அசம்பிளி, இன்க்ளூடிங் பக்கா கேபிள் மேனேஜ்மெண்ட், இன்க்ளூடிங் விண்டோஸ் பேஸ் சாஃப்ட்வேர் இன்ஸ்டாலேஷன், அதுக்கெல்லாம் லைசன்ஸ் கீ வேணால் தனியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கணும், இன்க்ளூடிங் டெலிவரி கஸ்டமர் ஆன் பண்ணணும், யூஸ் பண்ணுறது மட்டும் தான் வேலை. ஸோ இந்த மாதிரி உங்களோட பட்ஜெட்டும் ரெக்யர்மெண்ட்டுக்கும் தகுந்த மாதிரி நீங்கள் PC பில்ட் பண்ணணும் அப்படின்னா NRN ஃபோட்டோ சேட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி கிட்டு வேணும் அப்படின்னாலும் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஸ்டாக்ஸ் பல்க் அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ ஒரு 30K பட்ஜெட்டில் 650 வாட்ஸ் 80+ சர்டிஃபைடு SMPSோட ஒரு 16GB RAM 512GB NVMeயோட Ryzen 5 5500 GTயோட ஒரு 30,000 பட்ஜெட்டுக்கு எக்ஸ்ட்ரா எந்த சார்ஜஸ் இல்லாமல் எல்லாமே இன்க்ளூடிங் ஆல் அப்படின்றது, டெலிவரி உள்பட அப்படின்றது உண்மையிலே வேல்யூ ஃபார் மணி ப்ராடக்ட். இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய ப்ரைஸிங்க்கு பார்த்தீங்க, ஏன்னா நாளுக்கு நாள் ப்ரைஸிங் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது மாதிரி டெஸ்க்டாப், லேப்டாப், பிரிண்டர், CCTV, கேஷ் கவுண்டிங் மிஷின், இந்த மாதிரி A to Z இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட எல்லா ப்ராடக்ட்ஸ் நம்மள்ட்ட அவைலபிலிட்டி இருக்குது. உங்களோட பட்ஜெட்டும் ரெக்யர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ராடக்ட்ஸ் நிறைய சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஷோரூமுக்கு நியரஸ்ட்டில் இருந்தீங்கன்னா நம்ம ஷோரூம் விசிட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அவுட்டர் ஏரியாவில் இருந்தீங்க அப்படின்னா டக்கு நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்மள்ட்ட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறது வித்தின் 40 working hours ஸ்பீட் டெலிவரியில் நம்ம அனுப்பிச்சிடுவோம். ப்ரொஃபஷனல் கொரியர். நெக்ஸ்ட் வீடியோ இதோட பெட்டரான சூப்பரான சந்திப்போம். பாய்.